ஹலோ நண்பா. ஆப்கானிஸ்தானில் போன வெனஸ்டே அப்போ பயங்கரமான நிலநடுக்கம் வந்திருக்கு. அந்த எர்த்குவேக்கோட தாக்கம் 1000க்கும் மேலே மோர் தென் 1000 பீப்புள்ஸை பலி வாங்கிடுச்சு. விக்டர் அளவில் 6.1 அளவுக்கு ரெக்கார்ட் ஆகியிருக்கு. இதில் முக்கியமான கேள்வி என்னன்னா, ஆப்கானிஸ்தானில் எர்த்குவேக் எல்லாம் அவ்வளோ ஈஸியாக நடக்குமா? அதாவது ஆப்கானிஸ்தான் வந்து எர்த்குவேக் நடக்கக்கூடிய ரீஜனா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விக்டர் லெவல் சொன்னோம் பார்த்தீங்களா 6.1 அப்படின்னு, அந்த அளவு வந்து மோஸ்ட் ஆஃப் தி எர்த்குவேக்ஸ் வந்து டச் பண்ணக்கூடிய அளவு தான். பிகாஸ் உலகத்தில் பல இடங்களில் அந்த லெவல் டச் ஆகியிருக்கு. இதையும் தாண்டி 8 பாயிண்ட் சீரீஸ்ல போனாதான் அது மோசமான நிலநடுக்கமா சொல்ல முடியும். பிகாஸ் 6 பாயிண்ட் சீரீஸ் எல்லாம் அவ்வளவு தாக்கம் உண்டாக்காதுன்னு சொல்லப்படுது. பட் ஆப்கானிஸ்தான்ல பாத்தீங்கன்னா அந்த 6.1 விக்டர் அளவுக்கே அவ்வளவு டெத்ஸ் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1500 பீப்புள்ஸ்க்கு அடிபட்டிருக்கு. பில்டிங்ஸ் எல்லாம் பயங்கரமா ஷேக் ஆயிடுச்சு. அண்ட் பல பில்டிங்ஸ் இடிஞ்சு விழுந்துடுச்சு. ஸோ எதனால இப்படி நடந்தது, அதுக்கான காரணங்கள் என்ன, அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான்ல பக்டிகா ப்ரோவின்ஸ் சொல்லக்கூடிய இடத்துல இந்த பூகம்பம் 6.1 விக்டர் அளவுல போன வெனஸ்டே அப்போ வந்திருக்கு. அந்த நாட்டோட ஸ்டேட் நியூஸ் ஏஜென்சிலேருந்து வந்த தகவல் என்னன்னா, 1000க்கும் மேல பீப்புள்ஸ் அந்த எர்த்குவேக்ல மாட்டிக்கிட்டே இறந்து போயிட்டாங்க. அண்ட் கிட்டத்தட்ட 1500 பீப்புள்ஸ்க்கு காயப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த இடத்துல பக்டிகா ப்ரோவின்ஸ்ல மட்டும் இல்லாம அது சுத்தி உள்ள பல டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இந்த பில்டிங் டேமேஜஸ் எல்லாம் ஆச்சுன்னு சொல்லப்படுது. இப்போ இதை சயின்டிபிக் மெத்தட்ல பார்க்கணும்னா, இதை பூமின்னு வச்சுக்கோங்க. இந்த பூமிக்கு அடியில இந்த இடத்துல அந்த பூகம்பம் உண்டாகுது. அது அப்படியே வேவ்ஸ் போல ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி ஸ்ப்ரெட் ஆகும் போது தான் மேல உள்ள பில்டிங்ஸ்ல எல்லாம் அந்த ஷேக்கை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த பூகம்பம் உண்டாச்சு பாத்தீங்களா, அந்த இடத்த சயின்டிபிக் டேர்ம்ல ஹைப்போ சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா மேல உள்ள இடத்த எபி சென்டர் ஆஃப் குவேக்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு இந்த சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் சொன்னதுன்னு தோணுது, அதுக்கு காரணம் உண்டு. இப்போ பக்டிகா ப்ரோவின்ஸ்க்கு உள்ள போனோம்னா 2 மெயின் சிட்டிஸ் இருக்கு. ஒன்னு வந்து காபூல், இன்னொன்று வந்து கோஸ்ட், KHOST. அந்த கோஸ்ட்னு சொல்லப்படும் இடத்துல இருந்து 44 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த எபி சென்டர் ஃபார்ம் ஆகியிருக்கு. சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன்ல சொன்னேன் இல்லையா, பூகம்பம் உண்டான இடத்துல இருந்து பூமிக்கு மேல ஸ்ட்ரெயிட் லைன்ல உள்ள இடத்த எபி சென்டர்னு சொல்லுவாங்கன்னு. அதுதான் அந்த 44 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அண்ட் அந்த வேவ்ஸ்ல இருந்து டெப்த்துக்கு போன டிஸ்டன்ஸ், அதாவது அந்த ஃபோக்கஸ் ஆஃப் ஹைப்போ சென்டர் டிஸ்டன்ஸ் வந்து 51 கிலோமீட்டர்ஸ். ஸோ அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டும் இல்லாம அது சுத்தி உள்ள பல இடங்கள்ல அந்த எர்த்குவேக்கை ஃபீல் பண்ண முடிஞ்சுதான். இன்ஃபேக்ட் பக்டிகா ப்ரோவின்ஸோட மேப்பை பாத்தீங்கன்னா அது பாகிஸ்தானோட பவுண்டரியை டச் பண்ணுது. ஸோ அந்த எஃபெக்ட் வந்து பாகிஸ்தான்லயும் லேசா ஃபீல் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த மேப்பை அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா இந்தியா, ஸோ இந்தியாலையும் ஏதோ சில இடங்கள்ல அந்த ஷேக்கை ஃபீல் ஆச்சுன்னு சொல்லப்படுது. அதாவது பூகம்பம் உண்டான இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு 119 மில்லியன் பீப்புள்ஸ் அக்ராஸ் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அண்ட் இந்தியால அந்த அசைவுகளை லேசா ஃபீல் ஆச்சுன்னு யூரோப்பியன் செஸ்மோலாஜிக்கல் ஏஜென்சி மூலமா சொல்லப்படுது. பட் அந்த மெயின் டேமேஜஸ் எல்லாம் பக்டிகா ப்ரோவின்ஸ்குள்ள மட்டும் தான் நடந்திருக்கு. இப்படி ஆனதும் ரெஸ்கியூ டீம் அங்க ஹெலிகாப்டர் மூலமா வந்து மக்களை ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு ஸ்டேட் பக்தர் நியூஸ் ஏஜென்சில இருந்து ரிப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து ஹெட் ஆஃப் தி இன்ஃபர்மேஷன் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொன்னது என்னன்னா, மெஜாரிட்டி ஆஃப் தி டெத் வந்து பக்டிகா ப்ரோவின்ஸ்ல தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இது வந்து டெட்லியஸ்ட் எர்த்குவேக் சின்ஸ் 2002ல பாத்தீங்கன்னா இதே போல பயங்கரமான எர்த்குவேக் அந்த டைம்ல நடந்திருக்கு. பட் அது வந்து நார்த்தன் ரீஜன்ல நடந்தது. அது கூட 6.1 மேக்னிடியூட் விக்டர் லெவல் தான். அதுல கூட 1000 பீப்புள்ஸ்க்கு மேல இறந்து போனாங்களாம். அதுக்கு அடுத்து இப்போதான் அதே போல பயங்கரமான எர்த்குவேக் வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து எர்த்குவேக்ஸ் நடக்கக்கூடிய ரீஜனா? இந்த क्वेश्चनக்கு பதில் வந்து ஆப்கானிஸ்தானோட மவுண்டனியஸ் பிளேசஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியன் டெக்டானிக் பிளேட் அண்ட் யூரேஷியன் டெக்டானிக் பிளேட் கொலைட் ஆகும் மேடம். டெக்டானிக் பிளேட் அப்படின்னா பூமிக்கு அடியில டெக்டானிக் பிளேட்னு சொல்லிட்டு ஒன்னு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த பிளேட்ஸ் கொலைட் ஆகும்போது, அதாவது கிளாஷ் ஆகும்போது அப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த எர்த்குவேக்ஸ் எல்லாம் நடக்கும்னு சொல்லப்படுது. எஸ்பெஷலி ஹிந்து குஷ் மவுண்டன் ரீஜன் சொல்லப்படும் இடத்துல இது ஃப்ரீக்வெண்டா நடக்குமா? அது எங்கன்னா யூரேஷியன் டெக்டானிக் பிளேட் அண்ட் இந்தியன் டெக்டானிக் பிளேட்டோட ஜங்ஷன் தான் அந்த ஹிந்து குஷ் ரீஜன். அண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகத்துல எந்த இடத்துலயும் 6.1 மேக்னிடியூட் விக்டர் லெவல்ல பூகம்பம் வந்ததுன்னா கூட அது இந்த அளவுக்கு மோசமான டிவாஸ்டேஷன் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தாலிபான் கவர்மெண்ட் வந்து $1 பில்லியன் பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அலோகேட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீப் அவங்களோட கண்டோலன்சஸை ட்வீட் பண்ணி கன்வே பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெலவென்ட் அத்தாரிட்டிஸ் வர்க்கிங் டு சப்போர்ட் ஆப்கானிஸ்தான் இன் திஸ் டைம் ஆஃப் நீட்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்தியன் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியும் அவங்களோட கண்டோலன்சஸை ட்வீட் பண்ணி கன்வே பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானோட இப்படிப்பட்ட டிஃபிகல்ட் டைம்ஸ்ல சப்போர்ட் பண்ணுவோம் அண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப் மெட்டீரியலை ப்ரொவைட் பண்ணுவோம், இந்தியா இஸ் ரெடின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உலக நாடுகள் லைக் ஜப்பான் வந்து அசிஸ்டன்ஸை ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அண்ட் சவுத் கொரியா வந்து $1 மில்லியன் ஹியூமனிடேரியன் எய்டா ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. அண்ட் பாகிஸ்தான் வந்து ட்ரக்ஸ்ல ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் லைக் டென்ட்ஸ், கவர்ஸ், பிளாங்கெட்ஸ், மெடிசன்ஸ் இதெல்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அண்ட் தாலிபான் கவர்மெண்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் ஃபார் நேச்சுரல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னா, இறந்து போனவங்களோட ஃபேமிலிக்கு காம்பன்சேஷனா 1 lakh AFS அண்ட் அடிப்பட்டவங்களோட ஃபேமிலிக்கு 50,000 AFS காம்பன்சேஷனா கொடுக்க போறதா சொன்னாங்க. சோ இதுதான் ஆப்கானிஸ்தான்ல நடந்த எர்த்குவேக் டிசாஸ்டரோட முழு டீடைல்ஸ். இந்த விஷயங்கள் பத்தி தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Until then, it's a huge salute from Satish Aditya. Bye.